நண்பர்களுக்கு வணக்கங்க. என் பேர் ஜீவா, நாமக்கல்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்காக, சரிங்களா. என்ன ப்ரீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பீகிள் அப்படின்ற ஒரு ப்ரீடு வகையை சேர்ந்தது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபீமேல், ஒரு மேல் பப்பி இருக்குங்க, சரிங்களா. வித் கேசிஐ பேப்பரோடு இருக்குது. 2 ஃபீமேல், ஒரு மேல், சரிங்களா. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து 60 நாள் ஆகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா பெடிகிரி, தயிர் சாதம், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது, சரிங்களா. கஸ்டமர் வந்து ப்ராப்பராக இப்போ வந்துட்டு டிவார்மிங் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேக்சின் பண்ணியிருக்கு, சரிங்களா. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 12,000 சொல்லுது. கஸ்டமர் நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம், சரிங்களா. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஆட் பண்ணுறேன். யாராவது தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.